Hi friends, welcome to Hema சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பச்சை கொள்ளு ரசம். இது வந்து சளி இருமலுக்குலாம் வந்து ஒரு நல்ல சூப்பரான ஒரு மருந்து. அதனால இது வந்து இன்னைக்கு வெச்சு காமிக்கலாம்னு நான் உங்களுக்கு ரெடி பண்ணிருக்கேன். இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னென்னன்னு பார்க்கலாம். இங்க வந்து புளி ஊற வச்சிருக்கேன். புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்து ஊற வச்சிருக்கேன். புளி வந்து ஆப்ஷனல் தான் இந்த ரசத்துக்கு. நீங்க புளி இல்லாம கூட இல்ல தக்காளி வந்து நான் ஒன்னு எடுத்துர்க்கேன். இன்னும் கொஞ்சம் நீங்க சேர்த்து வச்சு தக்காளியில கூட செய்யலாம். புளி கொஞ்சமா நான் ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இது வந்து கொள்ளு வந்து 2 டீஸ்பூன் எடுத்து தண்ணியில ஊற வச்சிருக்கேன். 1 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். அப்புறம் பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், இந்த மிளகாய் இது வந்து தாளிக்கிறதுக்கு. கடுகு 1 டீஸ்பூன். இங்கே வந்து 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, பூண்டு வந்து 4 வந்து தோலோடு எடுத்திருக்கேன். தோல் வந்து உரிக்கல. இங்கே வந்து 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி விதை தூள் இல்லை, இந்த மாதிரி விதை எடுத்துக்கணும், சீடு. இது வந்து ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன். மிளகு 1 டீஸ்பூன். நம்ம வந்து இந்த ஜீரகம், மிளகு, இந்த ஊற வச்ச கொள்ளு, வெங்காயம், கொத்தமல்லி, இந்த பூண்டு, தக்காளி இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து பூண்டு என்ன பண்ணுன்னா நீங்கள் முதல்ல போடக்கூடாது. இது எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டு பூண்டை வந்து கடைசியாக ஒரு ஓட்டி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து இடிச்சிக்கிறதுக்கு ஏதாவது அம்மி அந்த மாதிரி கல் இருந்ததுன்னா, சின்ன ஆட்டுக்கல் இருந்தால் இடித்து எடுத்துக்கோங்க. அது நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக ரசத்துக்கு அப்படி தான் போடுவோம். நான் கருவேப்பிலை வந்து என்கிட்ட இல்லை, அதனால் அந்த கருவேப்பிலை நான் போடல. நீங்கள் கருவேப்பிலை வந்து தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கிறதெல்லாம் காமிக்கிறேன். வெங்காயம், கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, கொள்ளு போட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நிறைய போட்டிங்கன்னா ரசம் வந்து ரொம்ப கெட்டியாக வந்துடும். கொஞ்சம் போட்டுட்டா போதும். நான் சொன்ன அளவு மாதிரியே போட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அப்புறம் தக்காளி இதெல்லாம் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் இந்த கொள்ளு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ரசம் கூட்டி வச்சுக்கலாம். அரைச்ச பேஸ்ட் இதில் ஊற்றிக்கிறேன். அடுத்து இங்கே புளி நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா. உங்களுக்கு இதில் புளி குறைச்சிட்டு தக்காளி கொஞ்சம் ஒன்று சேர்த்து போட்டுக்கிறதுனா கூட அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். கொள்ளு ரசம் 2 டைப்பாக வைப்பாங்க. கொள்ளு வந்து வேக வச்சுட்டு அதுலேருந்து தண்ணி எடுத்து அதுலேயும் வைப்பாங்க. இது வந்து பச்சையாக வந்து கொள்ளை வந்து நம்ம அரைச்சி வைக்கிறது. ரெண்டுமே உடம்புக்கு நல்லது தான். ஆனால் இது வந்து உங்களுக்கு சளிக்கு வந்து சளி காய்ச்சல் இருக்கவங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்கும். நல்ல மெடிசினல் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ரசம், ஹெல்த்தியான ஒரு ரசம். ஸோ இப்போ ரசத்தை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் பேன் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. கடுகு போட்டுக்கலாம், பெருங்காயம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் வரமிளகாய் 2 போட்டுக்கிறேன். கருவேப்பிலை இருந்தால் இந்த டைமில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கரைச்சி வச்ச ரசத்தை போட்டு ரசம் வந்து கொதிக்கட்டும். இது வந்து நார்மலாக ரசம் வந்து நம்ம நுரக்கட்டி வந்ததும் ஆஃப் பண்ணிடுவோம். இதில் வந்து கொள்ளு வந்து பச்சையாக போட்டிருக்கிறதுனால ஒரு கொதி விட்டு தான் இதை ஆஃப் பண்ணோம். ஸோ ஒரு கொதி வந்ததும் நம்ம பார்க்கலாம். ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட பச்சை கொள்ளு ரசம் ரெடி ஆகிடுச்சு. இது நல்ல ஒரு ரெசிபி ஃபார் காஃப் அண்ட் கோல்டு, ஃபீவர் எல்லாத்துக்குமே. நீங்கள் இது உங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. இது வந்து நீங்கள் ரசமாகவும் சாப்பிட்லாம் சாதத்தோடு சேர்த்து, இல்லை சூப்பாகவும் குடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு சூப்பாக குடிச்சிங்கனாலும் சளிக்கு நல்லா கேட்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.